சின்னம்மா மணி சொல்லுடி. ஐயோ அந்த கிழவன் கூப்பிடுறான் கொஞ்சம் இரு. என்னம்மாமா? ரேஷன்லாம் வாங்கி வந்துட்டேம்மா. பயங்கரமா கூட்டம் வந்ததும்மா. கை காலெல்லாம் பயங்கரம் வலிக்குதும்மா. வேற இருக்குமா. ரேஷன் கடைனா கூட்டமா தான் இருக்கும். தோக கடைக்கு போறதுக்கு இவ்வளவு கஷ்டமா? துணி துவைச்சு வச்சுட்டு போனீங்களே அதை வேணா காய வச்சீங்களா நீங்க? போங்க மேல காய வச்சுட்டாங்க. கை காலெல்லாம் வலிக்குதும்மா. டயர்டா இருக்குதும்மா. காய போடுவா? நான் காய போடணுமா? போங்க அப்படி காய போடுங்க போங்க. சரிம்மா நானே காய போட்டுறேம்மா. என்னது? நானே காய போட்டுறேம்மா. சோமா